அமேசான் காட்டு தீப்பரவலில் ஆரம்பித்த சண்டை இறுதியில் 2 நாட்டு அதிபர்களிடையே யாருடைய மனைவி அழகானவர் என்பதில் முடிவடைந்துள்ளது. அமேசான் காடுகள் தீப்பற்றி எரிந்து வருவது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இது பற்றி கவலையடைந்த பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் இது பற்றி விவாதிக்க G7 நாடுகளுக்கு அவசர அழைப்பொன்றை ஏற்படுத்தியிருக்கிறார். இதை அறிந்த பிரேசில் ஜனாதிபதிக்கு கடும் கோபம் ஏற்பட்டுள்ளது. அதனால் மேக்ரானின் மனைவியை வெளிப்படையாக அவமதித்திருக்கிறார். அமேசான் காடு 9 நாடுகளைச் சேர்ந்து காணப்படுகிறது. ஆனால் தற்போது தீக்கிரையாகியுள்ள பகுதி முழுவதும் பிரேசில் நாட்டை சூழவுள்ள அமேசான் காட்டு பகுதிதான். தற்போது அமேசான் காடுகள் எரிக்கப்பட்டதினால் பிரேசில் அதிபருக்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்துள்ளது. அதனால் பிரேசில் அதிபர் தற்போது கடுமையான வார்த்தை பிரயோகங்களை உபயோகித்து வருகிறார். பிரேசில் ஜனாதிபதியான ஜெயிர் போல்சோனாரோவின் ஆதரவாளர் ஒருவர் அவர் தனது மனைவியுடன் இருக்கும் படத்தையும் மேக்ரான் தனது மனைவியுடன் இருக்கும் படத்தையும் ஃபேஸ்புக்கில் அருகருகே பதிவிட்டு இப்போது தெரிகிறதா மேக்ரான் ஏன் போல்சோனாரோவை துன்புறுத்துகிறார் என்பதாக வேடிக்கையாக கேட்டிருக்கிறார். இந்த பதிவை பெரிதுபடுத்தாமல் இப்படியே விட்டிருந்தால் பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அந்த பதிவின் கீழ் போல்சோனாரோ அந்த ஆளை அவமானப்படுத்தாதீர்கள் ஹா என்று எழுதியிருந்தார். பிரான்ஸ் அதிபர் மேக்ரானின் வயது 41, அவரது மனைவியின் வயது 66 என்பதும், பிரேசில் அதிபர் போல்சோனாரோவின் வயது 64 என்பதும், மனைவியின் வயது 37 என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேக்ரானின் மனைவி வயதானவர் என்பதால் போல்சோனாரோவின் மனைவி அழகான இளமையாக இருப்பதால் பொறாமை காரணமாகவே மேக்ரான் போல்சோனாரோவை தொந்தரவு செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை அந்த ஃபேஸ்புக் பதிவு ஏற்படுத்தியது. இந்த செயல் மேக்ரானுக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக அவர் போல்சோனாரோவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். போல்சோனாரோ தனது மனைவியை குறித்து மிக மரியாதை குறைவான விடயங்களை கூறியுள்ளார். நான் பிரேசில் மக்களை மிகவும் மதிக்கிறேன். விரைவில் அந்த மக்களுக்கு தனது பதவிக்கு தகுதியுடைய ஒரு ஜனாதிபதி கிடைப்பார் என்று நம்புகிறேன் என சுடச்சுட பதிலளித்துள்ளார். தங்கள் ஜனாதிபதி இப்படி எழுதியதை அறிந்தால் பிரேசில் நாட்டு பெண்கள் மிகவும் வெட்கமடைவார்கள் என்று எண்ணுகிறேன் என்று கூறிய மேக்ரான், பிரேசில் நாட்டு மக்கள் சிறந்த மக்கள், அவர்களும் தங்கள் ஜனாதிபதியின் நடத்தை குறித்து அவமானமடைவார்கள் என்றும் எண்ணுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அமேசான் காடுகள் எரியும் படத்தை வெளியிட்டு தனது வீடு எரிகிறது என்று ட்வீட் செய்திருந்த மேக்ரான், சீதோஷ்ண மாற்றம் தொடர்பாக போல்சோனாரோ நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக பொய் சொன்னதாகவும் கூறியிருந்தது அவரை மேலும் கோபப்படுத்தியது. அதனால்தான் கீழ்த்தரமாக நடந்து கொண்டுள்ளார் போல்சோனாரோ. மேலும் போல்சோனாரோ பிரான்ஸை அவமதிப்பது இது முதல் முறையல்ல. கடந்த மாதம் பிரான்சில் உயர்மட்ட தூதரக அதிகாரிகள் அவரை சந்திக்க சென்றிருந்த போது அவர்களுடனான சந்திப்பை ரத்து செய்துவிட்டு முடிவெட்ட போயிருந்தார். தான் முடிவெட்டுவதை அவர் ஃபேஸ்புக்கில் நேரடியாக ஒளிபரப்பாகவும் செய்தது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக உலக தலைவர்கள் செய்யும் இந்த செயல் குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்யுங்கள். மேலும் புதிய செய்திகளை பார்க்க மீடியா நேச்சர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வைத்திருங்கள்.